Hello, this is Hoganekal from Bangalore. நான் ரீசெண்டாக ஹொகனேக்கல் ஃபேமிலியோடு போய் நல்லா என்ஜாய் பண்ணேன். ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுறேன்னா நான் எவ்வளோ பெரிய பரமஞான யோகியாக இருக்கணும். அங்கே போட்மேன் கிட்ட பேசும்போது, காரில் போகும்போது, அங்கே இங்கே எல்லாம் வீடியோ எடுத்திருக்கேன். ஸ்பான்டேனியஸ் கமெண்ட்ஸ், ஒன் லைனர்ஸ், ஹியூமரஸ் கமெண்ட்ஸ் அப்படின்னு பண்ணியிருக்கேன். சுவாரஸ்யமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்காட்டிலும் பாருங்கள். பிடிக்காட்ட என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு யாராவது பிடிக்காமல் இருக்கும்ல அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உங்களை சுத்தமாக பிடிக்காமையே போயிடும். அது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்டயாச்சும் கடன் வாங்கியிருந்தேன்னா அவங்களுக்கு தான் அனுப்புங்க. உங்கள் பக்கத்துலேயே வரமாட்டான். அப்புறம் வேறு யாராவது முள்ள மாதிரி, முடிச்சவைக்கி, சோமாரி, பேமானி, பீகாரி வேண்டாம். என் பொண்டாட்டி அங்கே தான் படித்து வளர்ந்தவ, நல்ல ஊர். பீகாரி, பீமாரி, அந்த மாதிரி யாருக்கா அனுப்பிச்சுவங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நிறைய நேரம் எடுத்தேன். ஸோ கண்டென்ஸ் பண்ணி ஒரு 4-5 வீடியோவாக வரும். 3 minutes 5 minutes அந்த மாதிரி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இன்னும் 2 வருஷத்தில் எனக்கு 60 வயசு ஆகிடும். ரிட்டையர் ஆகிடுவேன். ப்ரைவேட் கம்பெனி வேறு, பென்ஷன் தரமாட்டான். 2வது பையன் இப்போ தான் ஸ்கூல் படிச்சுட்டுருக்கான்னா என்ன, ஸ்கூல் போகிறான், படிக்கிறானா இல்லையான்றது அவன் டீச்சர்கிட்ட தான் கேட்கணும். அது அப்புறமா விசாரிச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏதாவது 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் ஏதாவது வருங்கிறாங்க. இன்னும் 100 தாண்டல. ஏன்னா மொத்தமாகவே என் வீடியோவை பார்த்து 100 பேர் தான் இருப்பாங்க. நன்றி, வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி. ஒகேனக்கல்ல இருக்கோம். சின்னவன், பெரியவன், மூத்த பொண்டாட்டி, நான் சொன்னேன்டி. தண்ணி நல்லா ஓடுது. அஃப்கோர்ஸ் தண்ணினால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டே ஓடுது. ஏன்னா அவங்க டாஸ்மாகில் தண்ணி விற்கலாம், கவர்மெண்ட் ஆடிடும். தண்ணி அடித்து குடிகாரங்க ஆடினா தான் கவர்மெண்ட் ஆடாமல் நிற்கும். எப்படின்னா ஆம்பளைங்கிட்ட சரக்கு காசு வாங்கி அவனை சின்ன பெண்ணப்படுத்தி சீரழித்து இங்கே இலவசன்னு பொண்டாட்டிக்கு மிக்சி, கிரைண்டர், ஃபேனு எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனால் பிடுங்கிறது யார்ட்டு இருந்தால் நாங்கள் நம்ம போட்டு தூக்கிட்டு வரணும். சரி, தூக்கிட்டு இந்த ஃபால்ஸ் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்தீங்கன்னா போட்டு கொண்டு வந்து அந்த படிக்கட்டில் போட்டு அங்கேருந்து போயிட்டு தமிழ்நாடு ஃபால்ஸ் பார்த்துட்டு வரணும். சரி, கர்நாடகா, நாங்கள் கர்நாடகா தமிழர்கள் ஒற்றுமைக்காக பாடுபடுறோம். பெங்களூருக்காரங்க கர்நாடகா போனால் எப்படி? ஓகே, ஏன்னா நாங்கள் கர்நாடகாவில் தான் வரோம், பெங்களூர்லேருந்து தான் வரோம். திருப்பி கர்நாடகாவே பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம். மைசூர் ஏரியா சார் இது. இல்லை, மைசூர் கர்நாடகாவில் தாங்க இருக்குது. வீரப்பன் ஏரியா. மைசூர் கர்நாடகாலேருந்து பிரித்து அரேபியாவில் சேர்த்தாங்களா? துபாய்க்கு பிடிச்சோ? சரியாகவே பிடிச்சி. நேற்று நைட்டாக பண்ணியிருக்காங்க போட்டிருக்கேன். இல்லை சார், சரி. ஆஸ் யூஷுவல் பாடாமல் இருக்க முடியாதே. இவர் துடுப்பு போடுறத பார்த்தா பரிசலில் இருக்கும். இதுவே பரிசல்பாங்க, போட்டுங்கிற என் பையன். பட் ஆக்சுவலாக தமிழில் பரிசல். துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள், கனவு காணும் வாழ்க்கையாம் கலைந்து போகும். இதான் தாயில்லாமல் நான் இல்லை, ஆம்பளை குரலும் டிஎம்எஸ். அடிமை பெண் படத்துக்காக எம்ஜிஆர் இங்கே தான் அப்படியே குச்சி ஓடுவார். குச்சி ஓடுறது அவரோட டூப்ளிகேட்டு. க்ளோஸ்அப்பில் காமிக்க மட்டும் அவர். படத்தை திருப்பி போய் பாருங்கள் அந்த பாட்டை. அது ஞாபகம் வருது. இணைந்த கைகள்லாம் இங்கே தான் ரோப்பு கட்டி இது பண்ணேன்னு சொல்கிறாங்க. இணைந்த கைகள் நிறைய பேர் ஞாபகம் இருக்காது. அடிமை பெண் கூட ஞாபகம் இருக்கும், இணைந்த கைகள் ஞாபகம் இருக்காது. ஏன்னா நல்லா ஓடின படம் தான். ஆபாவானந்த் ஃபிலிம் இன்ஸ்டியூட் எடுத்தது. ராம்கியும் எங்கள் ஊருக்காரன் அருண் பாண்டியன், அங்காடி தெரு ப்ரொடியூசர். தண்ணி வருது. ருக்குமணி பக்கம் என்ன சத்தம். அது நைட் எஃபெக்டில் இதே இடத்துல எடுத்தது தான். நிறைய பாடல்கள் இருக்குது. அது 1000 ஒரு வந்துச்சு. அடிமை பெண் அந்த தாயில்லாமல் நான் இல்லை பாட்டை அடிங்க. ரவுண்டா எல்லோரும் ரவுண்டு பாருக்கு போய்ட்டு நிறைய ரவுண்டு அடித்து வந்தால் தான் தெரியுது. நீங்களும் அடிங்க. அடிமை பெண் பாட்டை ஹிந்தியில் டப் பண்ணாங்க படத்தை. நம்ம ஆம்பளை குரலும் டிஎம்எஸ் பாடினது ரஃபி பாடித்தார். ரஃபி நல்லா பாடகர் தான். பட் நமக்கு சீர்காழி, கேபி சுந்தராமல் அந்த மாதிரி கேட்டுட்டு அவர் கைசே பாதே கைசே ஹே அத்தா மேரி மாஜி ஹே. ஏன்னா அம்மா படித்தனால மாஜி கிஜின்னு போட்டு நான் இது பண்ணுறேன். அது ஹிந்தி புலவர்கள்லாம் அது எப்படி பண்ணுவோம் பாடிங்க. பட் குரல் இப்படி தான் ஹேன்னு வரும். நாம் ஜீவநதியா என்னால் முடியாது. அவர் அப்படி பாடினார் இல்லையா? ஸோ ஒரு சுற்றி விட்டார்.
ரவுண்டு அடிக்கட்டுமான்னு கேட்டார். எந்த ரவுண்டை கேட்டார்? எல்லோரும் ரவுண்டு அடிச்சு தான் வந்திருக்காங்க. டாஸ்மாக் திறந்துருக்கா திறக்கலையான்னு தெரியல, பட் எல்லோரும் ஒரு ரவுண்டு 2 ரவுண்டு போட்டு தான் வந்திருக்காங்க மினிமம். அதுக்கு மேலேயே கூட இருக்கும். ஓகே, பை.